गुड मॉर्निंग स्टूडेंट्स वेलकम टू कलाबारी अकाडमी इंकी नम्बर डिस्कशन अनाटमी फ्लोरिंग प्लांट्स कॉम्प्लेक्स टिश्यूस पत्ती पातीटर कॉम्प्लेक्स टिश्यूनाले वैस्कुलर टिश्यूस इन दि मेन जाइलम अंड फ्लोयम एर्कन जाइलम आइटम पूरा पातीटो इप्पो फ्लोयम फाइबर सेल्स अंड सीव ट्यूब्स पत्ती मीदी उल्ल आइटंगल मट्टुम पापोम एर्कनवे मीदियेल्लाम पातीटोम अदनाल इदु मट्टुम पातिरलाम फर्स्ट The cell wall of phloem fiber, phloem fiber उड़े cell wall is very thick, quite thick. ये thicker कुन चुना, आधे phloem ला water movement के वरुण बोधे आधे plant के strength कुड़ कोनो state आ निकेर देके plus आधार सेंदे flexibility को यारा मुड़ कोनो. So in the fiber cells and the thickness edukagana and the strength kudukiragana purpose kaga adha and mari irukku maturity they lose their protoplasm and become dead adu vaisaga vaisaga adanude protoplasm vande ena karanjidudhu kaanama poiyidudhu they become dead cells adha fiber cells a irukku adanalada nam ise enna seiyromna indha fibrous part da sanal alladhu nanal idha hemp फ्लैक्स अंड जूट इतमी ईटे कयर तरीके इतमी पल पा कमर्शियल यूस पड़ पड़े मुड़ी अदारे नार चुमारी नार नारा फर्स्ट फॉर्म्ड प्राइमरी फ्लोयम कंसिस्ट्स ऑफ नैरो सीव ट्यूब्स प्राइमरी फ्लोयम मोदल मोदल प्राइमरी कंपेतल फॉर्म आगे सीव ट्यूब एलिमेंट्स मेल चिना चिना पोर्सा सो नैरो सीव ट्यूब्स अब फॉर्म पड़े इन अदोटोफ्लोयम अोटो फ्लोयम प्रोटोन फर्स्ट फॉर्म आना फ्लोयम लेटर फॉर्म वरकूर फ्लोय अदा सीव ट्यूब्स बिकम बिगर मेटाफ्लोयम अब मेटाफ्लोयम पेर नम्बर द ट्रांसपोर्ट प्रोसेस बाय फ्लोयम इज कॉल्ड ट्रांसलोकेशन वाटर मूवमेंट पर सैल मेल पड़े बै ट्रांसपरेशन अंड वाटर क्वालिटी कोहिशन अडीशन इन क्वालिटी सरफेस टेंशन अदन कारण वाटर मेल हो आना ट्रांसलोकेशन ऐसा फुट मेटीरियल प्लांट उत्पत्ति पड़े वेवे तूको इन मेटाबॉलिक एक्टिविटी यूस पड़े स्टोरेज यूस पड़े दिस इज कॉल्ड ट्रांसलोकेशन इत ट्रांसपोर्ट नम सर इट इज कॉल्ड ट्रांसलोकेशन द ट्रीज इन द फ्लोयम इज दि इनर मोस्ट लेयर ऑफ दि बार्क फ्लोयम पेरना फ्लोयोस अभी फ्लोयोस अब ग्रीक वेड मीनिंग वो बार्क फ्लोयम अद्कुच फ्लोय वे मीनिंग क अब वो इनर मोस्ट पार्ट आफ दि प्लांट सेन्टर आफ दि स्टेम इन दि मेन नया प्लांट्स पर्टिकुलरली इन द ट्रीज द टर्म वाज इंट्रोड्यूस्ड बाय नागल इन 1858 सीव एलिमेंट्स सीव प्लेट्स फ्लोयत्रोड ओरु पगुदिया इरुक्कूडिय सीव एलिमेंट्स अट मेच्यूरिटी अदु मेच्यूरिटी आगुम्बोधु इट लैक्स न्यूक्लियस अदुक्कु न्यूक्लियस इल्लाम पोयिरुदु हैव वेरी फ्यू ऑर्गनल्स रोम अधिक ऑर्गनल्स कारण इत कंपेनियन सेल्स न्यूक्लियस कंट्रोल पड़ुद कंपेनियन सेल्स नया माइटोकॉन्ड्रिया नया ऑर्गनल्स अब वो मेटाबॉलिक एक्टिविटी की सीव ट्यूब सीव एलिमेंट के हेल्प नाम पाकना द रिले ऑन कंपेनियन सेल्स आर अल्बुमिनस सेल्स फॉर मोस्ट ऑफ देयर मेटाबॉलिक एक्टिविटी अदवा इन मेटाबॉलिक एक्टिविटी से ऐना ट्रांसलोकेशन फोटो सिंथेसिस चलकूर मेटीरियल को मेन वेले अब मेटाबॉलिक एक्टिविटी अंद सेल्स अंत वाले मुझे सीव ट्यूब सेल्स वैक्यूल्स सीव ट्यूब सेल वैक्यूल्स अदर ऑर्गनल्स इन अदर ऑर्गनल्स सच एज़ रिबोसोम्स बिफोर मैच्योरिटी अभी मेच्यूर आना आना बट दी जेनरली माइग्रेट टू द सेल वॉल इन द रिबोसोम्स इधर ऑर्गनल्स सेल वॉल नोकी नगंद वैसा मेच्यूरिटी वर वर ये मटा ना वाट अ ट्रांसलोकेशन अधिक
கொஞ்சம் கொஞ்சமாக அது செல்வால நோக்கி போகுது அண்ட் டிசால்வட் மெச்சூரிட்டி முழு மெச்சூரிட்டி வரும்போது அது டிசால்வ் ஆகி இல்லாமலே போயிடும் அப்போ எதுக்காக திஸ் என்ஷூர்ஸ் தேர் இஸ் லிட்டில் டு இம்பீட் தி மூமெண்ட் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ் அதில் ஃப்ளூயிட் மூமெண்ட்டை தடுக்கிறதுக்கான எந்த தடையும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி என்ன இந்த மாதிரி மாற்றங்கள் பிளான்ட்டுடைய அந்த செல்ல நடந்துருது திஸ் என்ஷூர்ஸ் தெர் இஸ் லிட்டில் டு இம்பீட் இம்பீட்னா தடுக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு எந்த விதமான விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது டு தி மூமெண்ட் ஆஃப் தி ஃப்ளூயிட்ஸ் ஒன் ஆஃப் தி ஃபியூ ஆர்கனல்ஸ் தே டு கண்டெனட் மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி ஆனதுக்கு பின்னாடியும் அந்த செல்லில் இருக்கக்கூடிய ஆர்கனல்ஸ் ரொம்ப ஃபியூ அது என்னன்னு கேட்டால் ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அதுவும் எங்கே இருக்குது அட் தி பிளாஸ்மா மெம்பரேன் நியர் பை தி பிளாஸ்மாடெஸ்மெட்டா செல் வாலுக்கு அடுத்து பிளாஸ்மா மெம்பரேன் அது எந்த இடத்துல கம்பெனியன் செல் கூட கனெக்ட் ஆகியிருக்கோ அந்த பிளாஸ்மாடெஸ்மெட்டாங்கிற அதர் செல்ஸோட கனெக்ட் ஆகியிருக்கோ அந்த இடத்துல அந்த ஓரத்தில் மட்டும் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஆர்கனல் எதுன்னு சொன்னால் ஒன் ஆஃப் தி ஃபியூ ஆர்கனல் தி கண்டெனட் மெச்சூரிட்டி இஸ் ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் மற்ற இதெல்லாம் காணாமல் போயிடுது ஆல் சீவ் cells have groups of pores at their ends that grow from modified and enlarged plasmodesmata called sieve areas அதாவது இந்த sieve cellsல மேலே இருக்கிற plate மேலையும் நடுவுலையும் அப்படி இன்டர்செக்ட் பண்ணி நிறைய ஹோல்ஸாக இருக்குது அது sieve plate நம்ம சொல்கிறோம் இந்த sieve plates எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னு சொன்னால் என்ன grow from the modified enlarged பிளாஸ்மோடெஸ்மெட்டா பிளாஸ்மோடெஸ்மெட்டாலிருந்து வருது அதற்கான சில ஏரியாஸ் அந்த சீவ் செல்ஸில் இருக்குது அந்த ஏரியாஸில் இருக்கிற பிளாஸ்மோடெஸ்மெட்டாவுடைய மாடிஃபிகேஷன் மூலமாக அது பெருசாகிறதன் மூலமாக இந்த சீவ் டியூப்பில் அந்த போர்ஸ் வந்து உற்பத்தி ஆகுது ஓகே தி போர்ஸ் ஆர் ரீஇன்ஃபோர்ஸ் பை பிளாட்லெட்ஸ் ஆஃப் பாலிசாக்ரைட் கால்ட் கேலோஸ் அந்த போர்ஸ் வந்து குளக்குளன்னு இருந்துச்சுன்னா ஃப்ளூயிடு மூமெண்ட் ஆகும்போது சைடு லேட்ரல் சைடில் மேலே இருந்து மூமெண்ட் ஆகும்போது அது கொலாப்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த செல்ஸோடைய எண்டில் பாலிசாக்ரைட் அதாவது கேலோஸ்னு சொல்லக்கூடிய பாலிசாக்ரைட் மூலமாக அடிஷ்னல் டெபாசிட் மூலமாக திக்கன் பண்ணப்படுது என்ன கம்பானியன் செல் யூஸ்வலி ஹேஸ் அ லார்ஜ் நம்பர் ஆஃப் ரிபோசோம்ஸ் அண்ட் மைட்டோகாண்ட்ரியா ஏன் இந்த கம்பானியன் செல்லுடைய நியூக்ளியஸ் தான் இந்த சீவ் டியூப்ஸ் சீவ் செல்ஸுக்கு எல்லா விதமான கண்ட்ரோலும் பண்ணுது அதுக்கு தேவையான மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிக்கு தேவையான எனர்ஜி கொடுக்குற மைட்டோகாண்ட்ரியா அதுக்கான ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷனுக்கான ரிபோசோம் இது எல்லாமே கம்பானியன் செல் பண்ணுறதுனால கம்பானியன் செல் ஹேஸ் அ லார்ஜ் நம்பர் ஆஃப் ரிபோசோம்ஸ் அண்ட் மைட்டோகாண்ட்ரியா இது வந்து இதில் லேக் ஆகிடுது சீவ் டியூப் செல்ல லேக்காக போயிடுது அட் தி மெச்சூரிட்டி அது டிசால்வ் ஆகிடுது அதில் மிச்சமீதியாக இருக்கக்கூடியது ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் மட்டும்தான் ஓகே தி டென்ஸ் சைட்டோபிளாஸ்ம் ஆஃப் கம்பானியன் செல் ஈஸ் கனெக்டட் டு தி சீவ் டியூப் எலிமெண்ட் பை பிளாஸ்மோடெஸ்மெட்டா அந்த சீவ் டியூப் எலிமெண்ட் கூட கனெக்ஷன் இருக்குது எதுக்கு அந்த சைட்டோ சீவ் டியூபுடைய சைட்டோபிளாசம் ப்ளஸ் கம்பானியன் செல்லுடைய சைட்டோபிளாசம் ரெண்டுக்கும் கனெக்ஷன் இருக்குது ஆனால் கம்பானியன் செல்லில் இருக்கிற சைட்டோபிளாசம் இஸ் வெரி டென்ஸ் இன்ன லார்ஜ் நம்பர் ஆஃப் மைட்டோகாண்ட்ரியா அண்ட் லார்ஜ் நம்பர் ஆஃப் ரிபோசோம்ஸ் அதில் இருக்குது பட் அந்த கனெக்ஷன் இஸ் த்ரூ பிளாஸ்மோடெஸ்மெட்டா பிளாஸ்மோடெஸ்மெட்டான்னு என்ன செல் பிளாஸ்மா மெம்பரேன் செல் வால் ரெண்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற கம்பானியன் செல் இருக்கிற செல் வால் பிளாஸ்மோடெஸ்மாவுக்கும் ஓப்பனாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன போர்ஸ் ஓகே ஒயில் மூமெண்ட் ஆஃப் தி வாட்டர் அண்ட் மினரல்ஸ் த்ரூ ஜைலம் இஸ் ட்ரிவன் பை நெகட்டிவ் ப்ரெஷர் தட் இஸ் டென்ஷன் மோஸ்ட் ஆஃப் தி டைம் தி மூமெண்ட் த்ரூ தி ஃப்ளோயம் இஸ் ட்ரிவன் பை பாசிட்டிவ் ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் அதனுடைய மீனிங் என்னென்னு சொன்னால் ஜைலத்திலிருந்து வாட்டர் மேல் நோக்கி போகணும் அப்போ மேல் நோக்கி போகணும்னு சொன்னால் டிரான்ஸ்பிரேஷன் மூலமாக உள்ள ஒரு நெகட்டிவ் ப்ரெஷர் கிரியேட் ஆகுது அந்த நெகட்டிவ் ப்ரெஷரை காம்பன்சேட் பண்ணுறது என்ன வாட்டர் மாலிகுல்ஸுடைய என்ன சர்ஃபேஸ் டென்ஷன் கொகிஷன் அடிஷன் ப்ராப்பர்ட்டிஸ் அதை வாட்டர் மேலே அப்படியே தள்ளிகிட்டே போய் கொடுத்துக்கிட்டே போகுது அப்போ இது நெகட்டிவ் ப்ரெஷர் மூலமாக டிரான்ஸ்பிரேஷனாக வாட்டர் வேலையில் எவாப்பரேட் ஆகுது வேப்பராக போயிட்டே இருக்குது அப்போ இது உள்பக்கம் சைலம் வெசல்ஸுக்குள்ள அது ஒரு நெகட்டிவ் ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது பட் வேறஸ் ஃப்ளோயத்தில் ஏன்னா அது மாதிரி இல்லை ஃப்ளோயத்தில் இருந்து மேலே இருந்து மேலே இலைகளில் இருந்து அது ஸ்டெம்முக்கும் ஸ்டெம்மில் இருந்து
என்ன வேர் வரைக்கும் அது ஃப்ளவர்ஸுக்கும் ஃப்ரூட்ஸுக்கும் சீட்ஸுக்கும் எல்லா இடத்துக்கும் எனர்ஜி எங்கெங்கெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகுதோ, ஃபுட் மெட்டீரியல்ஸ் ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கோ, அது எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். எங்கே ஸ்டோர் பண்ணணுமோ சிங்க் செல்ஸுக்கு கொண்டு போய் அது சேர்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி வேலை நடக்கிறதுனால இதில் ஃபுட் ப்ரொடக்ஷன் நடக்கிற இடத்துல பாசிட்டிவ் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். மோர் அண்ட் மோர் ஃபுட் ப்ரொடக்ஷன் நடக்க நடக்க அங்கேருந்து அது கீழ் நோக்கி சைடில் நோக்கி தள்ளப்படுது. ஸோ தி டிரான்ஸ்லொகேஷன் என்ன மூமெண்ட் த்ரூ தி ஃப்ளோயம் இஸ் ட்ரிவன் பை பாசிட்டிவ் ஹைட்ரோஸ்டேட்டிக் ப்ரெஷர். அதனால் அது ஏற்பட்டுருக்கு. ஓகே, இப்போ இது ஒரு ஃப்ளோயத்தினுடைய ஸ்ட்ரக்சர். ஓவரால் ஃபுல்லாக சேர்ந்தது தான் ஒரு ஃப்ளோயம். இந்த ஃப்ளோயத்தில் என்னென்ன பார்த்தோம், வெசல் மெம்பர்ஸ், இதெல்லாம் வெசல் மெம்பர்ஸ். என்ன இந்த வெசல் மெம்பர்ஸுக்கும் அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன சீவ் டியூப்ஸ், இங்கே இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கிற சீவ் டியூப்ஸ். இந்த சீவ் ஒவ்வொரு சீவ் டியூபுக்கு பக்கத்தில் கம்பானியன் செல்ஸ் ஒட்டிக்கிட்டு இருக்கும். கம்பானியன் செல்ஸில் கூட கூட ஒட்டிக்கிட்டே இருக்கும். இந்த கம்பானியன் செல்ஸ் தான் இந்த சீவ் டியூப்புடைய மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி பூராத்தையும் பண்ணுது. இதனுடைய நியூக்ளியஸ் தான் இதை கண்ட்ரோல் பண்ணுது. பை மெச்சூரிட்டி ஆனோடனே இதில் இருக்கிற ஏராளமான ஆர்கனல்ஸ் காணாமல் போயிடும். அதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஸோ சீவ் டியூப்ஸ் பக்கத்தில் கம்பானியன் செல்ஸ் சேர்ந்து ஒட்டிகிட்டு இருக்கு. தென் தெர் இஸ் வெசல் எலமெண்ட். இதுதான் ஃப்ளோயத்தினுடைய ஓவரால் ஸ்ட்ரக்சர். இது ஆல்மோஸ்ட் பார்க்கில் பார்க் ட்ரீ, மரப்பட்டைகள் உள்ள ட்ரீ பார்த்தீங்கன்னா ஸ்டெம்முடைய சென்ட்ரல் பார்ட்டில் இந்த ஃப்ளோயம் இருந்துகிட்ருக்கும். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.